ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம இந்த சிக்கன் செய்கிறதுக்கு வேறு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்க்கலாம். இப்போது 1/2 கிலோ சிக்கனுக்கு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். 4லேருந்து ஒரு 6-7 சின்ன பல் பூண்டு. நீங்கள் பெரிய பல் பூண்டாக இருந்ததுன்னா 3லேருந்து 4 எடுத்தால் போதும். 3 சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் சாதாரண காஞ்ச மிளகா 4, காஷ்மீரி சில்லி 3. இது கலருக்காக தான் நம்ம எடுக்கிறோம், காரம் அவ்வளோவா இருக்காது. இப்போ இதெல்லாம் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கலாம், வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு. இப்போது இதில் நான் சட்டி சூடானோடனே இதில் நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடானோடனே இதில் இஞ்சி சின்னதாக கட் பண்ணதும் வெங்காயத்தை நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் இதில் இப்போது அந்த வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இஞ்சியும் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுடுறேன். இப்போ இது கூடவே நான் கருவேப்பிலை சேர்க்க போகிறேன். ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுடலாம். இப்போ இது கூடவே நான் எடுத்து வச்சுருக்கிற பூண்டு, அது கூடவே இந்த மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இது கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும்னு எல்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் இதை கொஞ்சம் நம்ம கிண்டி விட்டுடலாம். இது எல்லாமே இந்த மிளகாய், இஞ்சி, வெங்காயம், அந்த கருவேப்பிலை எல்லாமே நல்ல எண்ணெயில் நல்லா பட்டு நல்லா சாஃப்டாக வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம இதை கிண்டி எடுத்துடலாம். இப்போது இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் சாஃப்டாக தொடங்கியிருக்கு. இப்போ நம்ம இதில் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணலாம். அது கூடவே 2 ஏலக்காய் எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் போட்டுடலாம். போட்டு இப்போ மறுபடியும் இது எல்லாமே நல்லா சேர்த்து கிண்டி எடுத்துடலாம். இது 2 நிமிஷம் இது அந்த பெருஞ்சீரகம் எல்லாமே சேர்ந்து வதங்குற வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு, முதலையே நம்ம எண்ணெயில் போட்டோன்னா பெருஞ்சீரகமும் ஏலக்காவும் கரிஞ்சிடும். அதுக்காக தான் நான் கடைசியில் போடுறேன். கடைசியில் போட்டு இது கூட சேர்த்து கிண்டும் போது அது கரெக்டாக பொரிஞ்சு வரும், கூடவே வாசனையும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே நம்ம வதக்கணுன்னா இது ப்ரௌன் கலர் ஆக ஆரம்பிச்சிடும் வெங்காயம். அதனால் இப்போ சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இப்போ நம்ம நல்லா ஆற விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா ஆறினதுக்கப்புறம் இதை மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம இதே பேனில் இந்த மசாலாவெல்லாம் போட்டு மறுபடியும் கிண்டலாம், நம்ம வேறு எடுக்கணும்னு இல்லை. இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டேன். இப்போ அதே பேனில் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுடலாம். நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ யூஸ்வலாக அதை எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் இப்போது 3லேருந்து 4 கிராம்பு போட்டுடலாம். அது கூடவே 2 சின்ன துண்டு பட்டை, கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, இப்போ அரைச்சோம்ல அந்த மசாலாவே ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஒன்றும் விடக்கூடாது. அரைக்கும் போது மட்டும் கொஞ்சமாக அரைகிறதுக்காக தண்ணி விடலாம். இதில் மசாலா மட்டும்தான் போட்டு நல்லா வதக்க போகிறோம். இந்த எண்ணெயிலே நல்லா போட்டு வதக்கிடலாம். இப்போ இதெல்லாம் நல்ல எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கணும், இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிறது வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ நம்ம மசாலா வதக்கும் போதே நான் 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இது சிக்கனுக்கும் சேர்த்து தான். இப்போது நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா நம்ம உப்பு பார்த்து சிக்கன் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் தேவைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இப்போ இந்த 3/4 டீஸ்பூன் மட்டும் போதும். இப்போ இது கூட மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள். ஆல்ரெடி நம்ம மிளகாய் நிறைய சேர்த்துருக்குறோம், அதனால் 1/2 டீஸ்பூன் மட்டும் போதும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ மசாலாலாம் நல்லா கிண்டிட்டேன். இப்போ இது கூட நம்ம அந்த கழுவி வடிகட்டி வச்சுருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாலாம் இதில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா சேர்த்து விடலாம். தண்ணியே ஆட் பண்ணக்கூடாது. தண்ணி ஆட் பண்ணால் இதோட டெக்ஸ்டர் எல்லாம் மாறிடும், டேஸ்ட்டும் வேறு மாதிரி போயிடும்.
அதனால் அந்த மாதிரி எதுவும் ஆட் பண்ணாமல் இந்த மசாலாவில் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா கிண்டி விட்டுடலாம். எல்லா சிக்கனும் இந்த மசாலாவில் கோட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ இது மேலே நம்ம கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது மேலேயே கருவேப்பிலை தூவிடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை தூவிட்டு இதை இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு 20லேருந்து 25 நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இந்த 25 நிமிஷத்துலேயே இடையில 2-3 தடவை நம்ம திறந்து கிண்டி விட்டுடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் நல்லா வெந்து வரும். இப்போ மூடி போட்டு 25 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஒரு தடவை திருப்பி விட்டுடலாம், இல்லைன்னா இது அடி பிடிக்கும். அதனால் அப்பப்போ இதை நல்லா அடியில் திருப்பி விடணும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்படி 25 நிமிஷத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக இடையில திருப்பி விட்டு வேக வைக்கணும். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வந்திருக்கு. எனக்கு 20 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நான் இன்னும் ஒரு வாட்டி நல்லா கிண்டி வச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நான் வேக விட போகிறேன். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணலாம். மறுபடியும் மூடி போட்டு நல்லா வாசனை வருது. இப்போவே இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். இப்போ சிக்கன் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக நான் வந்து பாதி எலுமிச்சம்பழம் மட்டும் நான் இதில் ஜூஸ் வந்து சின்ன பீஸ் போதும். ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு சின்ன லெமன் வந்து இதை பொழிஞ்சு விடலாம். லைட்டாக புளிப்பு டேஸ்ட் வந்தால் போதும். இதை பொழிஞ்சு விட்டுட்டு இப்போ கடைசியாக ஒரு தடவை நல்லா கிண்டி விட்டுடலாம். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இது வந்து சப்பாத்தி, ரைஸு, பரோட்டா எல்லாத்துக்கும் கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது தான் இது ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை வந்து முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இப்போ நம்ம வந்து ஒரு சர்விங் பவுலில் மாற்றிடலாம். எல்லாத்தையும் இதிலே வைக்க போகிறீங்களா? இப்போ சர்விங் பவுலில் மாற்றியாச்சு.